ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஏகே விங்ஸ். டுடே என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். நம்ம இப்போ 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே ரீச் பண்ணிட்டோம் இல்லையா, அதுக்காக என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள் மக்களே. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எப்போவுமே ட்ராவல் பண்ணும்போது நம்ம விழிப்போடு தான் இருப்போம். இருந்தாலும் இந்த காலத்தில் நம்ம ஒரு கூடுதல் விழிப்பாக இருக்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நம்ம சரியாக தான் போவோம், ஆப்போசிட்டில் பேக் சைடில் வரவங்க எப்படி வருவாங்கன்னு தெரியாது இல்லையா. அதனால் எப்போவுமே கொஞ்சம் விழிப்போடவே இருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னேன் இல்லையா, நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பொண்ணு ஸ்ரீதேவின்னு ஒரு ஐடி, அவங்க ரொம்ப நாளே எனக்கு கேட்டுகிட்டே இருக்காங்க. நானும் பண்ணுறேன்னு சொல்லி ரிப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் லாஸ்ட்டாக ஒரு டைம் ப்ராமிஸ் வேறு பண்ணிட்டேன். ப்ராமிஸை கீப்பப் பண்ணும் இல்லையா, இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஆயிரும். அதனால இன்றைக்கி சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிடலான் இருக்கேன். பட் மோஸ்ட் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், ஸ்ரீதேவி நீங்களும் சரி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, இதுக்கு மேலே இந்த சேலஞ்ச் வீடியோவை என்னை பண்ண சொல்லாதீங்கப்பா ப்ளீஸ். எனக்கு மோஸ்ட்லி தும்மல் வராது, எந்த இது பண்ணாலுமே வராது. ஆனால் ஒரு விஷயத்துக்கு மட்டும் வரும், இப்படியே இந்த மிளகா வறுப்பாங்க இல்லையா, பச்சையாக வறுத்தாலும் சரி, இந்த மோர் மிளகா வறுத்தாலும் சொல்லுவாங்களா, அது வறுத்தாலும் சரி, அப்போனா எனக்கு ஸ்னீசிங் கொஞ்சம் வரும். மற்றபடி சுட்டுப்பட்டாலும் வராதுங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு 3 தூள் வச்சுருக்கேன், அது ஸ்மெல் பண்ணி பார்ப்போம் வருதா வரலையான்ட்டு. இல்லைனா மோர் மிளகா வீட்டில் இருக்குது, ஆப்ஷனலாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா, வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாமா. இது சாம்பார் தூள், இல்லை நம்ம பண்ணலாம் சாம்பார் தூள். இது சில்லி பவுடர், இது பெப்பர் தூள். இப்போ நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட் வேணுங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு பேனில். இப்போது மிளகாயை போட்டு ஸ்னீசிங் வருதான்னு பார்ப்போம். மிளகா கொஞ்சம் வெந்துட்டுருக்கு, கொண்டு போட்டு பார்த்தீங்களா. ஆனால் இன்னும் வரலையே.